ஹாய், இன்றைக்கி நித்திலாஸ் கிச்சனில் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடிய 3 ட்ரிங்க் தான் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல லெமனும் இஞ்சியும் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இஞ்சி வந்து இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து தோல் சீவக்கூடாது, தோலோடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பாதி லெமன் எடுத்துக்கலாம், பாதி லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சியை வந்து ஃபஸ்ட்டு தட்டி எடுத்துக்கலாம். இஞ்சி இந்த மாதிரி உரலில் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் வந்து இஞ்சியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்க லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். 10 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்ததும் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த ட்ரிங்க்கை வந்து டெய்லி மார்னிங் நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கண்டிப்பாக அதிகமாகும். நீங்களும் இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவதாக மிளகு மஞ்சள் பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 2 துண்டு மஞ்சள் எடுத்துருக்கேன். நம்ம விரல் சைஸ் அளவுக்கு மஞ்சள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள். இப்போ இந்த மஞ்சளை வந்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அது வந்து பசும்பால் எடுத்துருக்கேன், 2 டம்ளர் அளவுக்கு பசும்பால். இது வந்து காய்ச்சாத பால். இதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மஞ்சளை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பாலை வந்து ஸ்டவ்வில் வச்சிடலாம். பாலை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். பால் வந்து நல்லா கொதித்து பாதியாகிற வரைக்கும் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். பால் நல்லா கொதித்ததும் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாலை வந்து வடிகட்டிக்கலாம். பால் வந்து வடிகட்டியாச்சு. இந்த மிளகு மஞ்சள் பால் வந்து இருமலுக்கு ரொம்ப நல்லது. டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பால் குடித்தோன்னா நம்ம உடம்புல உள்ள இம்யூனிட்டி லெவல் வந்து கண்டிப்பாக அதிகமாகும். அதுக்கப்புறமா இந்த பாலில் வந்து நம்ம கண்டிப்பாக சர்க்கரை எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போது மிளகு மஞ்சள் பால் ரெடி ஆயிடுச்சு. மூணாவதாக முருங்கை இலை கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்கீரை கஷாயத்துக்கு வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம், 10 பல் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து முருங்கைக்கீரை, சும்மா கொஞ்சமாக முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கலாம். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு இது வந்து நல்லா பாதியாகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதித்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். வடிகட்டியாச்சு. இந்த முருங்கைக்கீரை கஷாயத்தை வந்து தினமும் இல்லைனா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிக்கலாம். கண்டிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம வந்து 3 இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் பார்த்தோம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.